ஹலோ எவ்ரிவன். மொத்த சஹாரா பாலைவனத்தையும் சோலார் பேனலால மூடி வச்சிட்டோம்னா என்ன ஆகும்னு என்னைக்காவது யோசிச்சு பார்த்திருக்கீங்களா? பொதுவா பூமிக்கடியில் இருக்கிற கச்சா எண்ணெய் இப்ப கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சிட்டே வர்றதால நம்மளோட கரண்ட் பிரச்சனைக்கு இந்த சோலார் பேனல்ஸ் அமைக்கிறது கண்டிப்பா ஒரு நல்ல தீர்வா இருக்கும். ஆனா இதுல 2 பிரச்சனைகள் இருக்கு. ஒன்னு, சோலார் பேனல்ஸ் அமைக்க பெரிய இடம் தேவைப்படும். இன்னொன்னு, அதிகமான அளவு சூரிய ஒளி கிடைக்கிற இடத்துல தான் இந்த சோலார் பேனல்களை அமைக்க முடியும். ஆனா இப்ப இந்த 2 பிரச்சனைகளுமே இல்லாத மாதிரி ஒரு இடம் நம்ம கிட்ட இருக்கு. அதுதான் சஹாரா பாலைவனம். சோ நம்மளால இப்ப இந்த முழு பாலைவனத்தையும் சோலார் பேனல்களை வச்சு மூடி வைக்க முடியுமா? இதுல இருந்து உற்பத்தி ஆகிற கரண்ட் நம்ம ஒட்டுமொத்த உலகத்துக்கும் போதுமானதா இருக்குமா? இதுல என்ன மாதிரியான பிரச்சனைகள் எல்லாம் நம்ம சந்திக்க வேண்டியது இருக்கும்? உண்மையிலுமே மொத்த சஹாரா பாலைவனத்தையும் சோலார் பேனல்ஸ்களால மூடி வச்சோம்னா என்ன ஆகும்? பொதுவா மனிதர்கள் ஒரு வருஷத்துக்கு யூஸ் பண்ற கரண்ட்டுக்கு தேவையான சூரிய ஒளிகள் வெறும் 6 மணி நேரத்துல உலகத்தில் இருக்கிற எல்லா பாலைவனங்களுக்கும் கிடைச்சிட்டு இருக்கு. சோ இந்த சஹாரா பாலைவனத்தோட மொத்த இடத்துல வெறும் 1.2% இடத்துல சோலார் பேனல்களை அமைச்சாலே உலகத்துக்கு தேவையான ஒட்டுமொத்த கரண்ட்டையும் நம்மளால உற்பத்தி பண்ண முடியும். ஆனா இது அவ்வளோ ஈஸியான ஒரு விஷயமா இருக்காதுங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. சோ இப்ப இந்த ப்ராஜெக்ட்னால பாலைவனத்தோட கிளைமேட்ல என்ன மாதிரியான மாற்றங்கள் எல்லாம் வரும்னு நம்ம இப்ப பார்க்கலாம். பொதுவா நம்ம சுற்றுச்சூழல்ல ஏற்படுற மோசமான சில நிகழ்வுகளை தடுக்கிறதுக்காகத்தான் நம்ம எல்லாருமே இந்த சோலார் பேனல்களை யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். ஆனா இப்ப மொத்த சஹாரா பாலைவனத்தையும் சோலார் பேனல்களை வச்சு மூடி வைக்கிறதுனால இந்த பாலைவனத்தோட வானிலையில ஏற்படுற சில மாற்றங்களை நம்மளால பார்க்க முடியும். இப்ப உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லணும்னா, பாலைவனத்தோட ஒட்டுமொத்த நிலத்திலையும் பெரிய பெரிய சோலார் பேனல்களை வச்சு மூடி வைக்கிறதுனால எப்பவும் பெய்யற மழை இப்ப 2 மடங்கு அதிகமாயிருக்கும். இதனால அங்க தாவரங்கள் வளர்றதும் 20% அதிகமாகி இருக்கும். இப்ப இது உங்களுக்கு நம்ப முடியாத மாதிரி இருக்கலாம், ஆனா இதுதான் உண்மைங்கிறத தெரிஞ்சுக்குங்க. பொதுவா இந்த சஹாரா பாலைவனத்தோட மணல் எப்படிப்பட்டதுன்னு பாத்தீங்கன்னா, மத்த மணல்கள் மாதிரி இல்லாம இது சூரியன்ல இருந்து வர்ற ஒளிகளை பிரதிபலிக்க கூடியதா இருந்துட்டு இருக்கு. இப்படி இருக்கிறதுனால என்ன யூஸ்னு கேட்டீங்கன்னா, அங்க உருவாகிற அதிகமான வெப்பத்தை அந்த மணல்கள்னால ஈஸியா காத்துல விட முடியும். ஆனா இப்ப கருப்பா இருக்கிற சோலார் பேனல்களை வச்சு பாலைவனத்தோட தரையை மூடி வைக்கிறதால இங்க அதிகமான ஹீட் உரியப்பட்டு இந்த தரையோட டெம்பரேச்சர் முன்ன இருக்கிறத விட இப்ப அதிகமாகி இருக்கும். இதனால அங்க உருவாகிற வெப்பமான காத்து எல்லாமே இப்ப குளிர்ச்சியான இடங்களை நோக்கி போக ஆரம்பிச்சிருக்கும். இப்ப இந்த வெப்பமான காத்து எல்லாமே அட்மாஸ்பியர்ல இருக்கிற குளிர்ச்சியான இடங்களுக்கு போனதுமே என்ன ஆகும்னு பாத்தீங்கன்னா, அந்த காத்துல இருக்கிற ஈரப்பதம் தண்ணியா மாறி அந்த இடங்கள்ல மழையா பெய்யும். சோ இந்த சோலார் பேனல் கரண்ட் உற்பத்தி பண்ணி கொடுக்கறது மட்டும் இல்லாம பாலைவனத்தையும் பசுமையா மாத்துதுன்னா நம்ம ஏன் இன்னும் இதை பண்ணாம இருக்கோம்னு இப்ப உங்களுக்கு கேள்வி வரலாம். ஆனா இதுல நிறைய சிக்கல்கள் இருக்கு. இப்ப உலகத்துக்கு தேவையான ஒட்டுமொத்த கரண்டையும் உருவாக்குறது ஒரு நல்ல விஷயமா இருந்தாலும், இங்க உருவாக்கப்படுற கரண்ட்டை உலகம் முழுக்க எடுத்துட்டு போறத பத்தி நீங்க கவலைப்பட வேண்டியது இருக்கும். இப்ப இந்த சஹாரா பாலைவனத்துல உருவாக்கப்படுற கரண்ட் முதல்ல எந்த நாடுகளுக்கு போகும்னு பாத்தீங்கன்னா, யூரோப் நாடுகளுக்கு தான் போக வாய்ப்பு இருக்கு. இப்ப இங்க கரண்ட் உற்பத்தி பண்ணி ஏற்றுமதி பண்றதுனால ஆப்பிரிக்காவோட பொருளாதாரமும் பெரிய அளவுல வளர வாய்ப்பு இருக்கு. ஆனா இது எல்லாத்தையும் உருவாக்குறதுக்கான வழிமுறைகள் அவங்க கிட்ட இருக்குமான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா இருக்காது. ஏன்னா இப்ப வரைக்கும் ஆப்பிரிக்காவோட கிரிட், அதாவது மின்கம்பங்கள் எல்லாமே நம்பகத்தன்மை இல்லாததா தான் இருந்துட்டு இருக்கு. அப்புறம் இங்க தயாரிக்கப்படுற கரண்ட்டை மத்த இடங்களுக்கு எடுத்துட்டு போகணும்னா கிட்டத்தட்ட 800 கிலோமீட்டர்ல இருந்து 3000 கிலோமீட்டர் வரைக்கும் மின்கம்பங்களை அமைக்க வேண்டியது இருக்கும். அது மட்டும் இல்லாம ரொம்ப தூரத்துக்கு கரண்ட் எடுத்துட்டு போறதால ஒட்டுமொத்த கரண்ட்ல 10% வரைக்கும் பவர் லாஸ் ஆகவும் வாய்ப்பு இருக்கு. சோ ஏற்கனவே காஸ்ட்லியான இந்த ப்ராஜெக்ட் பவர் லாஸ்னால இன்னும் காஸ்ட்லியானதா மாறி இருக்கும். அதெல்லாம் இருக்கட்டும், இது எல்லாத்துக்கும் ஆப்பிரிக்காக்கு எங்க இருந்து பணம் வரும்னு நீங்க கேட்கலாம். ஏன்னா ஆப்பிரிக்காவோட கவர்மெண்ட் நிலையில்லாத கவர்மெண்ட்னு எல்லாத்துக்குமே தெரியும். இதனால பெரிய பெரிய முதலீட்டாளர்கள் கூட இந்த மல்டி மில்லியன் ப்ராஜெக்டுக்கு சிவப்பு கொடி காட்டிட்டு தப்பிச்சு போயிருவாங்க. இது எல்லாத்துக்கும் மேல இது அதிக வருஷங்கள் ஆகக்கூடிய ஒரு ப்ராஜெக்ட். அது மட்டும் இல்லாம இந்த ப்ராஜெக்ட் நிறைய நாடுகள் வழியாகவும் நிறைய கடல்கள் வழியாகவும் போறதால இதுல நிறைய நாடுகள் இந்த ஒரு ப்ராஜெக்ட்ல ஈடுபட வேண்டியது இருக்கும். இப்ப இதுல ஏதாவது ஒரு நாட்டுக்கு பிரச்சனை வந்தாலும் இந்த ஒட்டுமொத்த ப்ராஜெக்ட்டுமே கேன்சல் ஆக வாய்ப்பு இருக்கு. சோ இந்த ப்ராஜெக்ட் மிகப்பெரிய ஒரு ப்ராஜெக்டா இருக்கிறதால ஆரம்பத்துல இதை சின்ன அளவுல பண்ணி பாக்குறது தான் சரியான ஒரு விஷயமா இருக்கும். இப்ப முதல்ல ஆப்பிரிக்கால இருக்கிற சின்ன சின்ன கிராமங்களுக்கு மட்டும் கரண்ட்டை சப்ளை பண்ணி டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம். ஒருவேளை இது சக்சஸ் ஆச்சுன்னா எதிர்காலத்துல எல்லா நாடுகளுக்கும் கரண்ட்டை எடுத்துட்டு போறதுக்கான ஒரு முன்மாதிரியா கூட இருக்கும். தேங்க்யூ ஃபார் வாட்சிங். சப்ஸ்கிரைப் டு என்னாகும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க. அப்புறம் இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் பிடிக்கும்னா அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க.